நான் யார்? நான் ஒன்றும் பெரிய ஆள் இல்லை. பல கனவுகளோட, பல லட்சியத்தோட, பல ஆயிரம் இளைஞர்களுக்கு மத்தியில நான் ஒரு ஆள். ஒரு சராசரி வாழ்க்கை, அதுல ஒரு காதல், நட்பு, ஒரு இயக்குனர் ஆகணுன்ற ஒரு கனவு. இதை சுமந்துக்கிட்டு போறேன் ஒரு சராசரி ஆள். திடீர்னு ஒரு நாள் ஒரு அங்கீகாரம், ரொம்ப நாள் உழைச்ச உழைப்புக்கு ஒரு பலன். என்னோட உழைப்பு எதுவுமே வீணாகல. மதிப்பு, மரியாதை, கௌரவம்னு சொல்லி ஒரு சந்தோஷத்தோட உச்ச கட்டத்துல இருந்தேன். அது மட்டும் இல்ல, இயக்குனர் ஆகணுன்ற என் கனவு வெறி நிறைவேறின நாள் அன்னைக்கு என்னோட சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. ஆனா அந்த சந்தோஷம் ரொம்ப நாள் நிலைக்கல. காதல், அதோட பிரிவு, அதோட வலி அந்த லெவல்ல வலிக்கும்னு நான் எதிர்பார்க்கல. என் வாழ்க்கை பிளர் ஆனிச்சு. என்ன பண்ண போறேன்னு எனக்கே தெரியாம பல சிந்தனைகள், பல குழப்பங்கள். நான் உச்சத்துல இருந்த அந்த சந்தோஷத்துல இருந்து அப்படியே இறக்கி என்ன ஒரு இருட்டுக்கு தள்ளுனுச்சு. எனக்குள்ளே கதறல், குமரல். நான் என்ன பண்ண போறேன், ஏது பண்ண போறேன் தெரியாத ஒரு குழப்பத்துல என்ன தள்ளுனுச்சு. அதுல இருந்து வெளியே வர முயற்சி பண்ண என்னால முடியல. எனக்கு தெரியல என்ன பண்ண போறேன்னு எனக்கே புரியாத ஒரு குழப்பத்தோட உச்ச கட்டத்துல இருந்தேன். யாருக்கிட்டையாச்சும் சொல்லி அழுவணும்னு தோணுச்சு. யாருக்கிட்ட சொல்லலாம்? அம்மா அப்பாட்ட சொன்னா வருத்தப்படுவாங்க. ஃப்ரெண்ட்ஸு கிட்ட சொன்னா கவலைப்படுவாங்க. என்ன பண்றது, ஏது பண்றது எதுவுமே தெரியாத ஒரு குழப்பத்துல இருக்கும்போது அப்ப மனசு ஒன்று சொல்லும், உன்னால முடியும், இதுல இருந்து நீ வெளியே வரலாம். ரொம்ப நாள் இல்லை, கொஞ்ச நாள்ல பழகிரும், உனக்கு வாழ்க்கை இருக்குன்னு மனசு சொல்லும். அதே நேரத்துல புத்தி ஒன்று சொல்லும், உன்னால முடியாது, உன்னால வாழ முடியாது, உன் வாழ்க்கைய முடிச்சுக்கோ, உன் முடிவை தேடுன்னு சொல்லும். இந்த குழப்பத்துல மனசு சொல்றது கேக்குறதா இல்ல புத்தி சொல்றது கேக்குறதா? ஒரு குழப்பத்துல இருக்கும் பொழுது கடைசியா நோய் ஜெயிக்கிறது புத்தியோட குரலை தான். கடைசி நேரத்துல யாருக்கிட்டாச்சும் சொல்லி அழுவலாமான்னு தோணும். ஆனா புத்தியோட குரல் ரொம்ப ஸ்ட்ராங்கா கேட்கும். வேற எந்த ஆப்ஷனையும் செய்ய விடாது. அந்த முடிவு என் உயிரை மட்டும் கொள்ளல, சாதிக்கணும்னு நினைச்ச என் கனவையும் சேர்த்து கொண்டுருச்சு.